டீ போட போகிறேன். டீ ஆல்ரெடி பார்த்தா எல்லாரும் போட தெரியும். புதுசாக கற்றுக்கிறவங்க வாலிப பெண்கள் வந்து கற்றுக்கிறத பார்த்துக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்ன டீ போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் கொடுக்குற ஊட்டி டீ தூள். இந்த டீ தூளை வந்து நிறைய பேர் வேஸ்ட் பண்ணிடுறாங்க, நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதில் வந்து கலர்ஸ் வராது, அந்த டீயோட கலர் வராது, அதனால ரொம்ப நேரம் கொதிக்க ராப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதை எப்படி பயன்படுத்தி எப்படி டீ போடலாங்கிறத பார்க்க போகலாம். வாங்க, அதுக்கு தேவையான அளவு சொல்லி நான் டீ போட காமிச்சிடறேன். வாங்க. பார்த்தீங்கன்னா 2 டம்ளர் பால் எடுத்திருக்கேன், பச்சை பால். 2 டம்ளர் பாக்கெட் பால் தான் எடுத்திருக்கேன், ஆவின் பால். அடுத்து பார்த்தீங்கன்னா 2 டம்ளர் தண்ணி. 2 டம்ளர் பாலுக்கு 2 டம்ளர் தண்ணி. அரை டம்ளர் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எக்ஸ்ட்ரா. இப்போ 2 டம்ளர் பாலுக்கு 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். இதான் மெஷர்மெண்ட்டு, இதான் கணக்கு. ஸோ இதை நம்ம ஊற்றி இப்போ கொதிக்க வச்சிடலாம். வாங்க, இப்போ பாலை ஊற்றிடலாம். ரெண்டு டம்ளர் பால் ஊற்றியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கிடக்கு. அடுத்து 2.5 டம்ளர் தண்ணிங்க ஊற்றியாச்சு. இப்போ நாம் சூடு ஏற்றிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா சூடாகட்டும். இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம டீ தூள் சேர்த்துக்கலாம். சரி, இப்போ டீ தூள் வந்து எப்படி சேர்க்கலாங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த ஊட்டி டீ தூள் இருக்குல்ல பார்த்தீங்களா, இது வந்து நீங்கள் வந்து 2 பங்கு எடுத்துக்கோங்க. எந்த அளவு வேணாலும் நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. 2 பங்கு டீ தூள்னா அதில் 1 பங்கு வந்து நம்ம ஆர்டினரியாக யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, எப்போவுமே யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா டீ தூள், அந்த டீ தூளை நீங்கள் சேர்த்துக்கலாம். 2 பங்கு இந்த ஊட்டி டீ தூள்னா 1 பங்கு நம்ம ஆர்டினரியாக யூஸ் பண்ணுற டீ தூள். அதை எல்லாம் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி இருக்குது. இப்போ இதில் தான் டீ போட போகிறோம். அதற்கு பாருங்கள், 1 துண்டு இஞ்சி, 2 ஏலக்காய் இது எடுத்துருக்கேன். இது நல்லா நச்சு வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கலாங்க. சரி, இப்போ நல்லா பால் கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் இப்போ நம்ம டீ தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ பால் கொதிச்சிருச்சு, நம்ம டீ தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் இப்போ 2 டீஸ்பூன் டீ தூள் போடுறேங்க. இது கரெக்டாக இருக்கும். அடுத்து நம்ம இஞ்சி ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். இது நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போது இந்த மாதிரி நீங்கள் ஓரத்தில் இருக்கிற அந்த டீ தூள் போய் ஓரத்தில் சேர்ந்துடும். நீங்கள் அதை நல்லா வந்து இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நல்லா பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் அப்படி உள்ளே தள்ளி விட்டிங்கன்னா நல்லா கொதிக்கும். நல்லா கொதிக்கணும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா இப்போ கொதி வந்து அந்த கலர்லாம் நல்லா மாறிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் பார்த்தா, நம்ம வடிகட்ட போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து நல்ல மணம்லாம் வருது. ஏலக்காய் அந்த இஞ்சியோட மணம்லாம் நல்லா வருது. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கரண்டி எடுத்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணினாலே நல்லாயிருக்கும். இது நல்லா கொதிச்சிருச்சுங்க. கொதிச்சிருச்சு. இப்போ என்னென்னா, நான் வந்து கொஞ்சம் டீ வந்து கெட்டியாக குடிக்கிறனால கரெக்டான அளவு வச்சுருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா இன்னொரு 1/2 டம்ளர் நீங்கள் சேர்த்து இதிலே நீங்கள் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் வடிகட்டி குடிச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் கெட்டியாக குடிக்கிறனால கரெக்டான ஒரு அளவில் வச்சுருக்கேன். சரி பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு வருது. பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். இப்போ நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், 4 டம்ளர் வந்து டீக்கு வந்து நம்ம வந்து 5 ஸ்பூன் வந்து சுகர் சேர்க்க போகிறோம். 1 2 3 4 5
அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம டீ இது பண்ணிக்கலாம். நம்ம இப்போ டீ வடிகட்டிடலாம். பாருங்கள், டீ தூள் அதிகமாக சேர்ந்தா கூட வடிகட்டியில் வடியாது. நம்ம அதை அழகாக மறுபடியும் ஊற்றிக்கிட்டு நம்ம வடிகட்டிடலாங்க. இது சல்லடை வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறனால டீ தூள் அவ்வளோவா இறங்க மாட்டேங்குது. இப்போ டீ நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இப்போ டீ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் கிளாஸ்க்கு மாற்றிடுறேன். இப்போ சுகர் வந்து நல்லா கலக்கி விட்டுலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டிங்கன்னா கரைஞ்சிரும். ஒரு கிளாஸ் எடுத்தோட நல்லா ஆற்றிடுங்க. ஆற்றினீங்கன்னா நல்லா இதாக இருக்கும். பாருங்கள், நல்லா கலராக சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஆற்றி கூட நம்ம குடிச்சிக்கலாம். இப்போ நான் 4 டம்ளர் வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஊற்றிடுறேன், கரெக்டாக வரும். பாருங்கள், கரெக்டாக 4 டம்ளர் வந்துருச்சு. டீயும் காலி கரெக்டாக வந்துருச்சு. 4 பேருக்குள்ள அளவு தான். நீங்கள் அதை நிறைய பேர்த்துக்கு எடுக்கணும்னா, இப்போ வீட்டில் கூட நபர் இருக்கலாம், ஒரு 6 பேர் இருக்கலாம், 8 பேர் இருக்கலாம். நீங்கள் வந்து அது இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, அதை கூட்டி கரெக்ட் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ டீ நான் குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். இப்போ நான் டீ குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். உண்மையிலே சூப்பராக இருக்குது. நீங்கள் நினைக்கலாம், இந்த டீ தூளை இவ்வளோ நாள் வேஸ்ட் ஆகிட்டோமே, நம்ம யூஸ் பண்ணாமல் இருந்துட்டோமே. தெரிஞ்சவங்களுக்கு பார்த்தா கொடுத்துருவோம், யூஸ் பண்ணாமல் இருக்கிறனால கொடுத்துருவோம், மற்றவங்கள்ட்ட கொடுத்துருவோம். ஸோ இவ்வளோ நாள் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த ஏலக்காய் வாசனை, இஞ்சி வாசனைலாம் ரொம்ப சூப்பராக பக்காவாக இந்த சாரெலாம் இறங்கி ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஓகேங்க, பாய்.